keep on breathing, even if we're slipping away. So I close my eyes and lose myself now. Do it like it's only a day. We gotta party for a... வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஹேமில்டன். என்னடா காருக்குள்ளே நினைக்கிங்களா? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ட்ராவல் பார்த்திங்கன்னா காரில் தான். ஸோ என்ன பிளேஸ் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ரீச் ஆகிட்டேன். ஸோ அந்த பிளேஸ் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து கொர்க்கை போர்ட்டுன்னு நான் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணேன். பிகாஸ் இது வந்து ஃபேமஸ் பிளேஸ், ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்ன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே ரீச் பண்ணேன். ஆனால் அந்த பிளேஸை பார்த்தா போட்டால் நம்புற மாதிரி இருக்காது. பட் உண்மையில் இது போர்ட்டு தாங்க. இன்னும் கொர்க்கை போர்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஹிஸ்ட்ரி பிளேஸ் பார்த்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வீடியோவில் அப்படியே ஃபுல்லாக போகலாம், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையில் ரூட்டு வேறு லெவலுங்க. ஒரு கார் வரணுன்னா கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்து தான் வர மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ரூட்டையும் காட்டுறேன். ஓகேங்க, நம்ம வீடியோக்குள்ளே அப்படியே போகுமா? ஸோ இந்த பிளேஸை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் அந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ். ஆமாம், உண்மையில் வேறு லெவல் ரூட்டுங்க. உங்களுக்கு காரோட வித்து சைஸும் காட்டுறேன். அந்த ரூட்டோடய வந்தேன்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. அந்த மாதிரி ரூட்டு, இவ்வளோ தான் ரூட்டு. சின்ன பிளேஸுங்க. இதுதான் அந்த போர்ட் பிளேஸுங்க. காரை பார்த்துக்கோங்க, இவ்வளோ பெரிய காரு இந்த ரூட்டுக்குள்ளே வரதுனா ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா லைட்டாக பராமரிப்பிலான முள்ளுச்செல்லாம் இருக்குது. இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியும். லோட்டஸ்க்கு வர அந்த பிளான்ட் மாதிரி தான் நினைக்கிறேன். லோட்டஸ் பிளான்ட் அது ஹைட்ரில்லான்னு நினைக்கிறேன். சம் பாசி வகை தாங்க. வேறு லெவலில் இருக்குதுண்ணா. ஃபுல் அண்ட் ஃபுல் அது மட்டும் தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி காடுக்கு மாதிரி இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பிளான்ட் மட்டும் தான் மறைச்சிருக்குது அப்படியே. அண்ட் தென் பெல் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க, அதுவும் இருக்குது. தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இங்கே அப்படியே வந்தீங்கன்னா இங்கே என்ன இந்த போட்டு ஹிஸ்டாரிக் பிளேஸ் சொன்னாங்க, அதனால தான் ரீச் பண்ணேன். சரி பார்க்க என்னென்னு. ஸோ இப்போ இந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். இங்கே ஏன் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்டா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வரணும்னு வச்சிங்களா. இது வன்னி மரம்னு ஒரு மரம் இருக்குது. அதாவது 1000 வருஷம் பழமையான மரமாக அது. ஸோ அந்த ஹிஸ்ட்ரி எப்படி நம்ம மிஸ் பண்ணலாம்? ஸோ அந்த ரீசன்னால தான் வந்தேன். பார்க்கும் ஃபென்ஸ் போட்டு வச்சுருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இதான் அந்த ஃபென்ஸாக. எஜுகேஷனுக்கு முக்கியம் கொடுக்காங்கன்னு நான் ஒத்துக்கிறேங்க. திருவைகுண்டம் ஊராட்சி ஒன்றியம் நூலகம், லைப்ரரி உண்மையில் பார்க்கும்போது அப்படி வியப்பாக தான் இருக்குங்க. ஏன்னா நிறைய வில்லேஜில் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி வில்லேஜ்னால சுகம் தாங்க. பாருங்கள், இங்கே பார்க்குற மரம் பார்த்திங்கன்னா வன்னி மரம்னு சொல்லுவாங்க. இது பார்க்க பெருமாள் நாம மாதிரி இருக்கும். பட் நான் சைக்ளோன் வந்ததுனால இது வந்து அவங்களுக்கு வந்து சாஞ்சிச்சாமா. ஸோ இது எங்கே பார்த்தீங்கன்னா கொர்க்கை துறைமுகம் இருந்து 2 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது. நீங்கள் கொர்க்கை துறைமுகம் வந்தால் கண்டிப்பாக இதை பார்க்கணும். ஸோ உங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு போர்ட் காட்டணும் பார்த்தீங்களா. ஸோ அந்த போர்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த தூத்துக்குடி போட்டது. ஸோ அந்த போர்ட்டுக்குள்ளே வரலாறு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குள்ளே ஓல்டர் பேர் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த தான் போட்டாக இருந்துச்சாமா. உண்மையில் ரோட்டில் பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. வெறும் தண்ணி மட்டும் தான் இருந்துச்சு, கடல் கிடையாது. அது வெறும் ஆற்று தண்ணி மட்டும் தான் பார்த்தீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பராமரிக்காமல் விட்டனால அந்த மாதிரி ஃபுல்லாக இதான்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இது இருக்கலே ரொம்ப பழசு. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாவதாக காட்டினது 2000 வருஷம் பழமையான மரங்க. நினச்சி பாருங்களேன், 2000 வருஷம். நம்ம இருக்கிறது இப்போ 2000. ஸோ அதாவது 1000 அந்த வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள பழமையான மரத்தை நம்மளால் கண்ணில் பார்க்க முடியுதுங்க. அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் தெரியுமா. கோவில்கள் நான் நிறையா பார்த்துருப்போம். நம்ம இந்த மாதிரி வருஷமான இதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே பெருமையாக இருக்கும். ரூட்டும் கொஞ்சம் இதாக இருக்குங்க. நான் உண்மையாக அந்த போட்டோ ஒழுங்காக நான் வீடியோ எடுக்காமல் ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஸோ முடிஞ்சால் அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேங்க. சரி ஓகேங்க, நம்ம அப்படியே போகலாம். மரங்க பார்க்க ஆச்சரியமாக இருக்குல்லங்க. எனக்கு இங்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் இது வந்து ஒரு கிராமம் தான். அவ்வளோ பெருமையப்படுத்துறதுனால தான் இவ்வளோ இங்கேயும் காட்ட வருவாங்க. ரோடு உண்மையில கஷ்டம்தாங்க. நான் வீடியோ வந்து ஒரு ஹேண்டில் எடுக்கிற ரீசனால கொஞ்சம் கிளாரிட்டி தான், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நெக்ஸ்ட் டைம் பில்லியனையும் கூட்டு வரதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி பிளேஸுக்கு எப்படிங்க மிஸ் பண்ணேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை பசேன்னு தான் இருக்குங்க ரோடு. ரோட்டில் ஒரு கொஞ்சம் பார்த்து தான் போகிறனால கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எனக்கு இந்த இதை நேச்சரை கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேங்க. இந்த மாதிரி நேச்சர்லாம் யாருங்க லவ் பண்ணாமல் இருப்பா? யாருமே பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க நேச்சரை பிடிக்கலன்னு.
இவ்வளோ பச்சை பசேன்னு பார்த்தா பாருங்க. பைக்கில் இன்னும் வந்ததுன்னா இன்னும் ரொம்ப ரசிச்சிருப்பேன் நான் உண்மையாக சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து பைக்கில் ரொம்ப ட்ரெக்கிங் போக விரும்புகிறேன். ஆனால் காரில் வந்து அப்படியே பார்த்து வியக்க வச்ச ரோடுங்க. உண்மையில் ரோடு சின்னதாக இருந்தாலும் நானும் ஒன்றுமே இருக்காது, பராமரிக்க விட்ட மாதிரி இருக்காது. ரோடு உண்மையில சொல்கிறேன் வேற லெவல் ரோடுங்க. நம்ம போன இந்த டேம்லாம் போயிருப்போம், அங்கேயே அவ்வளோ ரொம்ப மோசமான ரோடு. பட் நான் ரோடை எவ்வளோ சூப்பராக போட்டிருக்கேன் தெரியுமாங்க. இங்கே நீங்கள் வந்தால் தெரியும், சிங்கிள் பாதமாக தான் இருக்குங்க. பட்னா ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ரோடை போட்டு பறவைலாம் உள்ள நிற்குதுங்க வயலில். ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன்னு நினைக்காதீங்க, நம்ம ஊரில் அது ஆச்சரியம் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி மெயின்டைன் வந்து ஃபர்ஸ்ட் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி நேச்சர் இடத்த யாருங்க மிஸ் பண்ணுவா? அது நான்லாம் பெரிய பைத்தியங்க நேச்சருக்கு, வேற லெவலில் இருக்குது. நிப்பாட்டி எடுக்கணும் ஆசை தாங்க. லைட்டாக மழை பெய்யுது நமக்கு வேற, அதனால தான். ரோடு ஆனால் உண்மையில சொல்கிறேங்க வேற லெவல் ரோடுங்க. நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி ரைடு போகலாம். நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது எனக்கே வந்து புதுசாக தான் தெரியுது. நம்ம தூத்துக்குள்ளே இவ்வளோ தான் மிஸ் பண்ணிட்டோமா இவ்வளோ நாள் அப்படின்னு தோன்ற மாதிரி. நான் என்ன தெரியுமாங்க ரொம்ப ஆச்சரியப்படுறேன், என்னதான் எல்லா ரோட்டையும் அழிச்சு வந்தாலும் ஹிஸ்ட்ரி பிளேஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே விடுனாங்க பார்த்தீங்களா. பராமரிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச அந்த ரோடு நல்லாவே பராமரிச்சிருக்காங்க. உண்மையில் நல்லாவே இருந்துச்சு அந்த ரோடு, உண்மையில் தப்பே சொல்ல முடியாது. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் தூத்துக்குடி ரோடில் குறை சொல்லாத அளவுக்கு நல்லாவே நீட்டாகவே இருக்குது. கார் வர்றதுக்கு உண்மையிலங்க இப்போ நிறைய இடத்துல கார் வரதான் கஷ்டம், சிட்டிக்குள்ளே ரொம்ப கஷ்டங்க. அது தூத்துக்குடி சீட்டில் பார்த்தா ஃபுல்லாக தோண்டி போட்டே இதாக்குனாங்க. பட் நான் இங்கே அப்படி எதுவுமே இல்லை, எல்லா ரோடுமே சூப்பர் தெளிவாக இருந்துச்சு. ஹிஸ்ட்ரியை ரசிக்கலாம், நேச்சரையும் ரசிக்கலாம். நீங்கள் உங்களை கூடி சீக்கிரம் உப்பளத்தை பற்றியும் போட்டுருங்க. அதாவது உப்பளம் வந்து உங்களுக்கு தெரியும், உப்பு எல்லாம் இப்படி தான் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. பட்னா உங்களுக்கு அதை எப்படி உருவாக்குறாங்க அவ்வளோ டீட்டெயில்ஸாக தெரியாதுல்ல, அதையும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக காட்டிடலாம். ஏன்னா அது உண்மையில் செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது, எனக்கே ரொம்ப பிடிக்கும். பார்க்கும்போது ஸ்னோமாக தான் இருக்குங்க. அது உண்மையாச்சுன்னா தூத்துக்குடியில் ஸ்னோ வந்துச்சுன்னா அப்படி தான், உப்பு ஸ்னோ, அவ்வளோதான்.